ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, வார்த்தைக்கு வார்த்தை சாயப்பா சாயப்பான்னு என்னுடைய புகழ் பாடுகிற என் அன்பு பிள்ளையான உன் மனம் மகிழும்படி உன் வீட்டில் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க தான் உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எதிர்பார்த்த மாதிரியே இனி உன் வாழ்க்கை அமைவதற்கு உண்டான அருளையும் ஆசீர்வாதமும் உனக்கு தரப்போகிறேன் என் செல்லமே. இனி நீ நன்றாக வாழப்போகிறாய். நீ கீழே விழுகும் போதெல்லாம் உன்னை தாங்கி பிடிக்க நான் ஓடி வருவேன். உன் மனசு உடஞ்சிருந்தாலும் தனியே அழுது தவிச்சாலும் நான் உனக்காக உன் கண்ணீரை துடைக்க வந்து நிற்பேன்னு சொன்னபடியே இப்போது கஷ்டமும் நஷ்டமும் நிறைஞ்ச வாழ்க்கையை நீ வாழுவதால் அனைத்தையும் சரி செய்யும் விதமாக உன்னை தேடி வந்துட்டேன். உன் மனசுல இடைவிடாமல் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் உன்னை யாருமே தொட முடியாத அளவுக்கு உயரத்தில் உட்கார வைக்கப் போகிறேன் என் செல்லமே. எல்லாரும் பார்த்து வியக்கும்படி எப்படி இது நடந்துச்சுன்னு உன் வாழ்க்கையை பார்த்து ஆச்சரியப்படும்படி உன் வாழ்வில் பல அற்புதமான மாற்றங்களும் அதிசயமான நிகழ்வுகளும் நடக்கப் போகுது. என்னுடைய அருளும் ஆசியும் எப்போதும் உனக்கு உண்டு என் செல்லமே. நீ ஒருபோதும் உன் நம்பிக்கையை மட்டும் இழக்க வேண்டாம். அற்புதங்கள் எப்போது வேண்டுமானாலும் நிகழும் அல்லவா? உனக்காக பதிலளிக்க உன் சாயப்பா நான் இருக்கும்போது இனிமே நீ கவலைப்படவே கூடாது. கடந்த காலத்தை நினச்சி நீ கண்ணீர் விட்ட நாட்கள் எல்லாம் போதும். எதிர்காலம் என்ன ஆகுமோ, என் பிள்ளைங்க என்ன பண்ண போகிறாங்களோ, என் குடும்பம் என்ன ஆகுமோ நினச்சி நீ பயந்த காலமும் போதும். இந்த நிமிஷத்துலேருந்து உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ ஆரம்பி. எல்லாவற்றையும் நல்லதாக நான் உனக்கு நடத்தி முடிப்பேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத மாற்றம் நடக்கத்தான் போகுது. நீ கேட்டது கிடைக்கும், நீ நினைச்சது நடக்கும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உனக்கு வெற்றி படிக்கட்டுகளாக மாறிவிடும். எப்போதும் அமைதியோடு இரு. என் நாமத்தை சொல்லி சொல்லி மனசுக்குள்ள அமைதியை வளர்த்து கொண்டே இருந்தால் உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலைகளும் உன்னுடைய குடும்பமும் எல்லாமே அமைதியாக மன நிம்மதியை தரும் விதமாக மாறிவிடும் என் செல்லமே. அதனால தான் அமைதியை வெளியே தேடாம உன் வாழ்க்கையிலிருந்து உன்னுக்குள்ளேருந்து தொடங்குன்னு சொல்கிறேன். நிச்சயமாக நீ மாறினா உன்னை சுற்றி இருக்கும் எல்லாமும் மாறிவிடும். ஒரு சில மனிதர்களுடைய மனசு மாறியதாலும் உனக்கு அவர்களிடமிருந்து கிடைச்ச ஏமாற்றத்தாலும் என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியாம நீ வலியோடும் வேதனையோடும் வாழ்ந்து வருவது எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் பல நல்ல மாற்றங்களை உன் வாழ்வில் நிகழ்த்தி கொடுத்து உன்னை மகிழ்ச்சியா நான் வாழ வைக்கிறேன். கவலையை விட்டுட்டு கண்ணீரை தொடச்சிக்கோ என் செல்லமே. உன்னை நேசிக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? உனக்கு ஆறுதல் கூற நான் வந்துட்டேன். நீ என்னை கூப்பிட்டினா நொடியில் உனக்காக நான் ஓடி வந்து நிற்பேன். உன் முகத்துக்கு அழகான அந்த சிரிப்பையும் சந்தோஷத்தையும் நான் உனக்கே பரிசாக தரப்போகிறேன் என் பிள்ளையே. உன் மனசுக்குள்ள இருக்க குழப்பங்களை எல்லாம் உணர்ந்ததால் தான் அதற்கு தீர்வை தருவதற்காக உன்னை தேடி வந்தேன். என்னை சரணடைந்த உன்னை கவலைப்பட செய்த விஷயங்களிலிருந்தெல்லாம் நான் மீட்டெடுப்பேன். தைரியமாக இரு என் தங்கமே. சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் அத்தனையிலிருந்தும் நான் ஒன்றை மீட்டு நீ போக வேண்டிய வழியையும் செய்ய வேண்டிய விஷயங்களையும் சரியா செஞ்சு முடிக்கும்படி வழிகாட்டி நிற்கிறேன். நீ ஏன் தேவையில்லாமல் இப்போது சோகமாக இருக்கிறாய்? நீ வருத்தப்படுற அளவுக்கு இங்கே எதுவும் நடக்கலை. உனக்கு தேவையில்லாத விஷயங்களை தான் உன் வாழ்க்கையிலிருந்து நான் நகர்த்தி வச்சிருக்கேன், அகற்றி வச்சிருக்கேன். தேவையில்லாத விஷயங்களை விலக்கி வச்சிருக்கேன். என்னை நினைத்து கொண்டிருக்கேன் செல்லமே. இனி அனைத்தும் சரியாகிவிடும். உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு உன் சாயப்பா என்னுடையது தானே. எல்லா கஷ்டங்களையும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லது நீ எதிர்பார்த்தது போலவே உன் வீட்டில் நடக்கும்படி செய்ய போறேன். வாழ்க்கை எப்போதும் எல்லாருக்கும் எல்லா நாட்களும் ஒரே மாதிரி இருக்காது. சில நாட்கள் நம்பிக்கையா சந்தோஷமா இருக்கும், சில நாட்கள் கஷ்டமா சோதனையாக இருக்கும். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரக்கூடிய இந்த மாற்றங்கள் எல்லாம் நன்மைக்காகத்தான் நிகழ்கிறது. எதுவுமே நிலையில்லாத இந்த உலகத்தில் உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலையை நிம்மதியாக நான் அமைச்சு தர்றேன். மாறிக்கிட்டே இருக்க இந்த உலகத்துல இப்போது என்ன நடந்தாலும் எதை பற்றியும் அச்சம் கொள்ளாமல் எல்லாம் கடந்து போகும் என என்னை நம்பி வா. உன்னை தூசியா நினைக்கிறவங்களுக்கு தூசியா இருந்துடு. அற்பமாய் நினைப்பவர்களுக்கு நீயும் அற்பமாக ஒதுங்கி நின்றுடு. ஆனா நீதான் அற்புதம் என அவர்கள் வாயாலேயே உன்னை சொல்ல வைப்பேன். உன்னை தூசி நினைச்சவங்க கண்ணு முன்னால அவர்கள் கண்ணில் உடுத்தக்கூடிய தூசியாய் நீ இருக்கும்படி உன்னை ஜொலி ஜொலிப்பாய் பிரகாசமாய் வாழ வச்சு ஏன் தான் உன்னை விட்டு விலகணும்னு அவங்கள வருத்தப்பட வைப்பேன்.
எத்தனை பேர் சேர்ந்து உன்னை தள்ளி விட்டாலும் நீ கீழே விழுகாம நான் உனக்கு துணை நின்று இறுக்கமாக உன்னை தாங்கி பிடிப்பேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையால் உனக்கு எதுவுமே தவறாக நடந்து முடியாது. நான் இருக்கும்போது உன் வாழ்க்கையில மற்றவர்கள் குறுக்கிடும்படியோ தலையிடும்படியோ கெட்டது செய்யும்படியோ எப்படி அனுமதிப்பேன் என் செல்லமே? யார் உனக்கு எதிராக என்ன செஞ்சாலும் சரி, உன் வாழ்க்கைக்கான இறுதி முடிவை எடுப்பது உன் சாயப்பா நானாகத்தான் இருப்பேன். நன்மையோ தீமையோ அவரவர்கள் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அவங்க அனுபவிக்க தான் போறாங்க. உன் மனசை பிடிச்சு வாட்டி வதைக்கிற விஷயங்கள்ல இருந்து உன்னை காப்பாத்தி இனி நல்லது நடக்கும்படி உன் வாழ்வில் எல்லா அற்புதங்களையும் நடத்தி முடிப்பேன். நாளையே நல்லது நடக்கும்.